ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்ம ஆசையாவொருசமையல் சேனல். இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது வெண்டைக்காய் பொரியல். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த பொரியலில் நம்ம சின்ன சின்ன டிப்ஸ் என்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம ஆசையாவொருசமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம இந்த பொரியல் செய்கிறதுக்காக ஒரு மண் பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் கடுகை போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். இதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிட்டு இதோட நம்ம 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு தேவையான அளவு நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 250 கிராம் வெண்டைக்காவை நம்ம நறுக்கி வச்சிருக்கிறோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெண்டைக்காவை சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயத்தோட நல்லா கலந்து விட்டுட்டு 1 நிமிஷம் அப்படியே கொஞ்சம் வேக விட்டுடலாம். இப்போது நம்ம இந்த வெண்டைக்காயில் 2 ஸ்பூன் தயிரை ஆட் பண்ணிக்கலாம். தயிரை ஆட் பண்ணால் அந்த வெண்டைக்காயில் இருக்க பிசுப்பெல்லாம் போயிடும். இப்போது தயிரை போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் வெண்டைக்காவை கொஞ்சம் நல்லா வேக விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு, பிசுப்பு இல்லை. இப்போ நம்ம கடைசியாக இதில் தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். எந்த ஒரு பொரியலுக்குமே தேங்காய் சேர்க்கும் போது கேஸை லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம சேர்க்கணும். சேர்த்து கிண்டி விட்டு அப்படியே மூடி விட்டுடலாம். இப்போ நம்ம வெண்டைக்காய் பொரியல் ரெடி. மறக்காம இந்த டிஷ்ஷை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஆசையா ஒரு சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.